குழந்தைங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களா? ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உளுந்து ஆம்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உளுந்து ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. உளுந்து ஆட்டி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், 2 முட்டை, தேவையான அளவுக்கு உப்பு, ஆயில். ஆட்டி வச்சுருக்க உளுந்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். உளுந்து முட்டையும் வெங்காயம் பச்சை மிளகாய்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே போட்டுக்கலாம். வேகும்போது கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆம்லெட் நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். சுவையான உளுந்து ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.